ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரித்துஸ் நெஸ்ட். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி ரெசிபி தான். அதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு மண்சட்டி வச்சு அது ஹீட்டான பிறகு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 லவங்கம், 1 ஏலக்காய், 1 சின்ன சைஸ் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருஞ்சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூடவே 6-7 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ இது கூட நறுக்கி வச்சுருக்க 2 வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ 1/2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்ட பிறகு இப்போ 1 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கியாச்சு. இப்போ இது கூட 1 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 2.5 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கின பிறகு இது கூட கழுவி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கிறேன்.
மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் போல் இந்த சிக்கனை பிரட்டி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்ட பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு மூடி போட்டு இதை 10 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வந்த பிறகு இது கூட தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சிருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கடைசியாக ஒரு 1/2 ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்து இறக்கிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.